guys, welcome back to Radha Gaming. நீங்கள் பார்த்துருக்க ஹெட்டிக் ரைடர். இன்னைக்கு வீடியோவில் ஒரு அற்புதமான ஒரு லோன் உல்ஃப் மேட்ச் தான் பார்க்க போகிறோம். உண்மையில உங்களை வேறு லெவலில் இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகும். வாங்க கைஸ் வீடியோக்குள்ளே போகலாம். ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண கொஞ்சம் தட்டிட்டுருங்க. இதில் வந்து நான் MP40 இதுவும் அப்புறம் M188 டபுள் பேரல்னு சொல்லுவாங்களோ, ஸோ அந்த கன்னும் எடுத்திருக்கேன். ஸோ உண்மையிலே ஃபஸ்ட் டைம் இப்போ தான் விளாட்றேன். ஏன்னு கேட்டிங்கன்னா என் பழைய அக்கௌண்ட் இது கொஞ்ச நாள் கழிச்சு இப்போ தான் விளாட்றேன். இந்த இடத்துல நான் ஒரு ஃப்ரீஸ் பாமை போட்டு ஆப்பனண்ட் அங்கே நினச்சிவேன். அதுக்கப்புறம் ஃப்ளாஷ்பேங்கையும் போட்டேன். ஆனால் ஆப்பனண்ட் இங்கிட்டான்னு இப்போ தான் தெரியும். ஒரு இறங்கி ஒரு பலார்னு கொடுத்தேன் கைஸ். அவ்வளோதான் கைஸ், செத்து போயிட்டான். சரி, நான் கூட ஆப்பனண்ட் ரொம்ப ஈஸியாக இருக்கான்னு நினச்சேன். ஆனால் அடுத்த ரவுண்டு தான் தெரிஞ்சிச்சு எனக்கு ஒரு ஆப்பு காலத்து இருந்துச்சுன்ட்டு. ரெடியாக எல்லா பொருளையும் எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த இடத்துல ரெடியாக எடுத்து வச்சதுக்கப்புறம் கேட்டை திறந்து விட்டாங்க. வேகமாக இங்கிட்டு ஓடனேன் கைஸ். இங்கிட்டு தான் வருவான் அப்படின்னு நினச்சி ஓடினேன். பார்த்தா பின்னாடி பறக்க வந்துட்டான் கைஸ். உண்மையில எனக்கு வேறு லெவலில் ஷாக்கிங் ஆகிடுச்சு. இந்த இடத்துல பின்னாடி பறக்க வந்தது பார்த்தோன்னே எமௌண்ட் வேறு போனச்சுன்னா எனக்கு வேறு சரி காண்டாயிடுச்சு. என்னடா அவன் எமௌண்ட் போகிறான், நெக்ஸ்ட் ரவுண்ட் வச்சு செய்கிறோன்னு சொல்லி ரவுண்ட் 3க்கு என்ட்ரானோ. ரவுண்ட் 3ல் வந்து அவங்களாம் கன் சூஸ் பண்ணுவாங்க போல் இருக்குது. ஸோ அதனால் அவங்கள கன் சூஸ் பண்ண வச்சு நான் எல்லா பொருளையும் ரெடியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். ரெடி எடுத்தோன்னே கேட்டை திறந்தோன்னே கன்ஸ்லாம் பார்த்தா ரொம்பவே ட்ராகனும் அதுக்கப்புறம் அந்த இதுவும் கன் சொல்லுவாங்கள்ல. ஸோ அந்த கன் பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கமெண்ட்டில் பண்ணிவிடுங்க. ட்ராகனை வச்சுக்கிட்டு ஒரு சரியான அடி அடித்தேன் கைஸ். ட்ராகன் வச்சே அவனை முடிச்சலான்னு ஐடியாவில் இருந்தேன். ஆனால் நடந்த நீங்களே பாருங்களேன் இந்த இடத்துல. ஸோ எனக்கு ஒரு பவர் இருக்குது. ஸோ இது என்ன பவர்னால் இந்த ஹெல்த்தில் இது மாற்றி விடும். ஆனால் இந்த பவர் இந்த இடத்துல யூஸே பண்ண முடியாது கைஸ். இப்போ எனக்கே தெரிஞ்சு. அதுக்கப்புறம் இங்கிட்டு போவான்னு நினச்சி போனால் பின்னாடி வந்துருந்தான். ஸோ பின்னாடி தான் காமிச்சிச்சு. இப்போ படக்கம் பார்த்தா அடிச்சிட்டா. நான் க்ளோவால் போட ட்ரை பண்ணேன், நான் முடியலை. நம்ம நினச்சா அவன் அதை வந்து முடிச்சிட்டான். சரி, நான் நெக்ஸ்ட் ரவுண்ட்லேயே முடிக்கணும்னு சொல்லி கோவத்தில் இருந்தேன். என்னடா தோறுதே இருக்கும். ஸ்டார்டிங்கில் வேஸ்ட்டு நினச்சவன் இப்போ சமையல் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு உண்மையிலே வேறு லெவலில் டென்ஷன் ஆகிடுச்சு. நம்ம தோற்றுருவோம், வீடியோ வேறு போட்டுருக்கோமே, என்ன ஆகுதுன்னு யோசிச்சுருந்தேன். அதுக்கப்புறம் இந்த இடத்துல நான் பண்ணி அந்த மாதிரி ஃப்ளாஷ் ஃப்ரீஸை போட்டு விட்டேன். அது பார்த்தா எங்கேயோ போய் விழுந்துருச்சு. அதுக்கப்புறம் நான் எனிமி வந்து இங்கிட்டு இருக்கிறத பார்த்தேன். பார்த்துட்டு அங்கிட்ட வேகமாக போய் ஒரு க்ளோவால் போடலான்னு சொல்லி நீட்னேனா ஆளுக்கான படக்குன்ட்டு. ஸோ நானும் எங்கேயோ தேடி பார்த்தேன். கடைசியில் பின்னாடியில் அனுப்பிச்சி விட்டான். எனக்கு ஒரே படப்படன்னு ஆச்சு இந்த இடத்துல. அப்படியே ஒரு க்ளோவால் போட்டு அவனுக்கு ஒரு இது வச்சேன். அதான் அவன் இது ஸ்கைலர் பவர் போட்ட ஆரம்பிச்சிட்டான். எனக்கு அள்ளு விட்டுருச்சு, கொண்டுருவான்னு நினச்சேன். ஆனால் மறுபடி நம்ம ஜெயிச்சிட்டோம். இந்த இடத்துல வேணா பாருங்கள், நம்ம ஒரே ஷாட்டு போடு 100 வச்சு ட்ராகனை வச்சு போட்டு முடிச்சாச்சு. ஆனால் உண்மையில அந்த நேரத்தில் தோற்று போயிடுவேன்னு நினச்சேன். தேர்டு அவன் போயிடுவான்னு நினச்சேன். அதுக்கப்புறமா நான் ஒரு கன்று வாங்கினேன். ஸோ இந்த இடத்துல என்ன கன் வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா தாம்சன் வாங்கலாம்னு நினச்சேன். அதுக்கப்புறம் அது கொஞ்சம் மோசமாக இருக்குங்கிறனால அப்புறம் புதுசாக ஒரு கன்று விட்டாங்களே, அதுவும் UMPயும் வாங்கிட்டேன். வாங்கினதுக்கப்புறம் க்ளோவால் எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுட்டு மேலே ஏறுறேன். ஆனால் என்ன, நம்ம ஹெட்ஷாட்லாம் விழுந்துருச்சேன். நம்ம ஒரு ப்ரோ பிளேயர் நம்மளே சொல்லிக்கக்கூடாது. ஹெட்ஷாட் விழுந்துருச்சு. நெக்ஸ்ட் ரவுண்டில் கால் எடுத்து வச்சோம். நெக்ஸ்ட் ரவுண்டில் வந்து பார்த்தா கொஞ்சம் வரமாட்டான்னு தோணுச்சு. அதுக்கப்புறம் நான் சைடு கூடி போகலான்னு நினச்சேன். ஸோ அதே மாதிரி சைடு கூடி போனேன். இது மாதிரி ஏறினா அவன் வந்திருப்பான் போல. ஏன்னா போனால் அடி வாங்கினேன், திருப்பி வரான் பார்த்தீங்களா. ஸோ இதான் கொஞ்சம் எனக்கு ஷாக் ஆச்சுன்னா நான் திருப்பி இங்கிட்டே வரான் அப்படின்னு எனக்கு கொஞ்சம் நினச்சேன். கீழே பையன் குதிச்சிருப்பான்னு பார்த்தா பின்னாடி வந்து அடிச்சு பிடிச்சிட்டான். முன்னாடி இருந்து கீழே குதிச்சிருப்பான், கீழே இறங்கி நம்ம அடிச்சிடலாம் அப்படின்னு நினச்சேன். பார்த்தா அங்கேயே நின்றுப்பான் போலக்கு. நம்மளுக்குலாம் கீழே இருந்த மாதிரி இருந்துச்சு. 3 to 3 ரவுண்ட்ஸ் போயாச்சு. அதுக்கப்புறமா நான் இங்கே டேங்க் வழியாக ஏறி அங்கே சைடு கூடி பிளான் போட்டேன். ஸோ டைமர், அதாவது இந்த கேட் ஓப்பன் ஆயிடுச்சு. ஸோ கேட் ஓப்பன் ஆனால் கன்று எனக்கு வந்துருச்சு. பார்த்தா டபுள் பேரலில் 2 இருக்குது. போடுறான் சக்கை, நம்மளே ஒரு அடித்து தங்குவோம். அதில் தான் டபுள் டேரெல்லாம் சும்மாவா இந்த இடத்துல இருந்தே முடிச்சுலாம் நினச்சேன். அதுக்கப்புறம் தான் அவன் பின்னாடி வர பார்த்துட்டேன். அதனால் ஏறி ஒரு வச்சா பாருங்கள். உண்மையிலே வேறு லெவலில் இந்த இடத்துல அடித்தாங்க. இதான் எனக்கு கொஞ்சம் இந்த ப்ரோ பிளேயராக இருப்பான்னு நினச்சேன். நெக்ஸ்ட் ரவுண்ட் போயிட்டோம். எனக்கு என்னமோ நான் தோற்றுருவேன்னு நினச்சேன். ஸோ அதுக்கப்புறமா இங்கே திருப்பி டபுள் டேரெலாம் எனக்கு கொஞ்சம் பயமாகிடுச்சு. நம்ம தோற்றுருவோமோ அப்படின்னு நினச்சேன். அதே மாதிரி என்னாச்சு நீங்களே பாருங்கள் கைஸ். இந்த இடத்துல மேலே ஆரம்பிச்சுன்னா டெசடிக்கில் வச்சு தூரமாகவே முடிச்சலாம் பார்த்தேன். நான் பக்கத்தில் வந்துட்டான். பக்கத்தில் ஏறினா படக்குன்னு முடிச்சாச்சு கைஸ். ஸோ இல்லை ஃபஸ்ட்டு 2 புல்லட் தீர்ந்துருச்சு டபுள் பேரலில். இங்கே 2 ஃப்ரீஸ் போகலான்னு நினச்சேன்.
ஸோ இங்கே பாருங்களா ஃப்ரீஸ் எடுத்தேன், அதுக்கப்புறம் க்ளோவால் இதை இப்போ தெரியாமல் வந்துருச்சு, ஃப்ரீஸை போட்டுவிட்டேன். பார்த்தா எனக்கு டேமேஜ் பண்ணுது கைஸ். மேலேருந்து அந்த ஒரு இது டபுள் பேர் வச்சும் அடித்தேன் பாருங்கள் அந்த இடத்துல. உண்மையிலே வேறு லெவல் வெறித்தனமாக இருக்கும் பாருங்களேன். இப்போ இந்த இடத்துல வந்துட்டானா, ஸோ இந்த இடத்துல வந்ததுக்கப்புறம் வந்தோன்னே ஒரு அடியை பார்த்தேன். இங்கே பாருங்களேன் அடிச்சிருப்பாரு, நான் க்ளோவால் போட்டேன் பாருங்கள் கைஸ். வெஸ்ட்டு அதான் தெரிச்சிருச்சு இந்த இடத்துல. அதுக்கப்புறமா நெக்ஸ்ட் ரவுண்டில் கார் எடுத்து வச்சோம். எனக்கு என்னமோ ஜெயிச்சிருவான்னு தோணுச்சு இந்த ரவுண்ட்லேயே, ஏன்னா அவன் பார்த்தாலே கொஞ்சம் ப்ரோ பிளேயர் மாதிரி தான் இருக்கான். அதுக்கப்புறம் டெசர்ட் ஈகிள் டபுள் வேரில் 2 இது எடுத்துக்கிட்டேன், நம்மளுக்கு அதான் வரும்னுக்காக. ஸோ நான் எடுக்கிற கன்ஸ்லாம் ஈவன் ஆப்போனன்ட்ஸுமே எடுத்து வச்சுருக்காங்க, அதான் எனக்கு ஷாக்கிங்காக இருக்குது. ஸோ இந்த இடத்துல நீங்கள் ஃபைனல்ஸை தரதுக்கு ரொம்பவே ஆரம்பமாக இருக்கும். இந்த இடத்துல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் கைஸ். இந்த இடத்துல ரொம்ப விறுவிறுன்னு போகும். இப்போ வேணால் பாருங்களேன். ஸோ அந்த எனிமி எங்கே இருக்கான்னு பார்க்குறக்காக எல்லாரையும் எடுத்து வச்சா கீழே தான் வந்துருப்பான் போல இருக்குது. அது படக்குன்னு போட்டாங்க கைஸ். கீழே இருந்தாலும் கொஞ்சம் லேக் ஆன மாதிரி இருந்துச்சு. படக்குன்னு பார்த்தா வெறும் 14 HP தான் கைஸ் இருக்குது. எனக்கு உண்மையிலே வேறு மாதிரி ஸ்டார்டிங் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எடுத்து அடித்து முடித்தோம். ஸோ அந்த இடத்துல பாருங்களேன் எவ்வளோ கொண்டு வந்துட்டேன்னு பாருங்களேன், 7 HP கொண்டு வந்துட்டான். அதுக்கப்புறமா ஷார்ட்டை போட்டு முடிச்சுட்டேன் பார்த்தீங்களா. ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு விருப்பமாக இருந்துச்சுன்னா அந்த வீடியோ ஷேரும் பண்ணிவிட்ருங்க. நெக்ஸ்ட்டு புது வகையான சேலஞ்சுனா உங்களுக்காக நம்ம சேனல் அப்லோட் ஆகும்.